வீட்டில் எல்லா ஸ்நாக்ஸும் 2 நாளாவது இருக்கும். ஆனால் இந்த சிப்ஸ் இருந்தால் எப்படி காலியாகுதுன்னே தெரியாது. ஒரு காலத்தில் ஒருத்திக்கு 1 எக்ஸ்ட்ரா போயிட்டுனா போதும், சண்டை தான். எண்ணி சாப்பிட்ட நாள்லாம் இருக்குது. ஆமாம் தானே? நான் எப்போ வேணும்னு நினைக்கணும் அப்போம்லாம் கிடைக்காது. அன்எக்ஸ்பெக்டடாக கிடைக்கும்போது செஞ்சு சாப்பிட இன்ட்ரெஸ்ட்டே இருக்காது. அப்படி தான் இஷ்டமே இல்லாமல் செஞ்சேன். ஃபஸ்ட்டு பீல் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் இந்த மாதிரி கட் பண்ணி இன்னொரு சைடு மஞ்சத்தூள் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். ஆயில் சூடானதும் ஒன்று ஒன்றா போட்டுக்கோங்க. நான் பண்ண தப்பு என்ன தெரியுமா? தனியாக மொத்தமாக கட் பண்ணதுனால ஒன்று ஒன்றா போட்டுருந்தேன். அப்படி பண்ணாதீங்க. ஆயில் சூடானதும் அப்படியே வாழைக்காய் கட் பண்ணி போடுங்க. அப்புறம் மிக்ஸ் பண்ணதை 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. கலர் மாறினதும் உடனே பிளேட்டில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். ஃபாலோ பண்ணிவிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா?